தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவி வரக்கூடிய காற்று சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களின் பட்டியல் தற்போது வெளியிடப்படுகிறது. அனைவரும் கூர்ந்து கவனிக்கவும். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், விழுப்புரம், கடலூர், ராமநாதபுரம், விளாத்திகுளம், தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளாத்திகுளம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகரில் சில இடங்களில் இரவில் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உறுதியாக நாகை, தஞ்சை, திருவாரூர், கடலூரில் இன்று இரவு அடைமழை இருக்கும். அடைமழை என்றால் கிட்டத்தட்ட ஒரு நள்ளிரவு ஆரம்பித்து அதிகாலை வரைக்கும் பெய்யக்கூடிய மழையாக இருக்கும் என்பதை தெளிவாக நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். தென் தமிழக மாவட்டங்களுக்கான மழைப்பொழிவு நாளை காலை தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்துடைய அனைத்து இடங்களிலும், திருநெல்வேலி மாவட்டத்திலும், கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை காலை முதல் மழை தீவிரம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாளை படிப்படியாக தீவிரமடைந்து 12ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு நல்ல மழையை எதிர்பார்க்கலாம் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். மத்திய உள் மாவட்டங்கள் முதல் அனைத்து கடலோர மாவட்டங்கள் வரை 12ஆம் தேதி மிகச்சிறப்பான மழை என்பது பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.